ஊரில் எல்லாத்துக்குமே சளி அண்ட் காய்ச்சல். இதுக்கு மருந்து ஃபார்மசியில் இல்லைங்க, நம்ம கிச்சனில் தான் இருக்குது. எட்ரா குக்கரை பெப்பர் தூக்கலாக போட்டு வெயிடாக ஒரு சிக்கன் சூப்பை. If someone around you is மூக்குறிஞ்சிஃபையிங் or doing லொக்கு லொக்கு, அவன் குறுக்க போயிடாதீங்க சார். But also be nice and please make them this. மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், முக்கியமாக சிக்கன் போன்ஸ். All these goes into making this amazing கோழி மிளகு ரசம். If you want to ஆவி பிடிச்சிஃபை, இந்த குக்கர் ஸ்டீமை மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கங்க. Now you know why we used குக்கர். ஸ்மார்ட்டில் மல்லித்தலையும் அண்ட் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எக்ஸ்ட்ரா பிளாக் பெப்பரும் போட்டு இறக்க